இன்னைக்கு அடுக்கலைக்கு சமைக்க போகும்போதே எனக்கு பயங்கர ஏன்னா இன்னைக்கு பிளான் பண்ணியிருந்தது புரோட்டீன் ரிச் ஃபைபர் இதெல்லாம் இருக்கிற மாதிரி நல்ல ஒரு ஃபுட்டா இன்னைக்கு எடுத்துட்டு போகணுன்றது தான். ரெசிபி என்னன்னா சன்னா கிரேவி, மீல் மேக்கர் ஃப்ரை, ஒயிட் ரைஸ், அதுக்கப்புறம் புதுசா ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் டிஷ் இன்னைக்கு பண்ணேன். என்கிட்ட கோதுமை மாவு இல்ல, அதனால கடலை மாவு வச்சு ட்ரை பண்ணேன். கூடவே ஒரு ஸ்பூன் சத்து மாவையும் போட்டு ஒரே ஒரு சப்பாத்திக்கு வர மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். சப்பாத்தினா சும்மாலாம் செய்யக்கூடாது. காய்கறி சேர்த்தா தான் நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு கேரட், கொஞ்சமா முட்டைக்கோஸ், கொத்தமல்லி இலை இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனா சாப் பண்ணி அது மேல வச்சுட்டு இந்த மாரி ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுலேருந்து எடுத்தா நல்லா குட்டி குட்டி காயின் பராத்தா மாதிரி வந்திருந்தது. இது நான் ஒரு வீடியோல பார்த்துருந்தேன். ஆனா அவங்க பண்ணியிருந்தது கம்ப்ளீட்டா வேற. நான் அந்த ஐடியா அந்த காயின் பராத்தா ஐடியாவ மட்டும் எடுத்துட்டு நானா ஒரு ரெசிபி பண்ணியிருந்தேன். ஆனா சூப்பரா இருந்தது. என்னாலே நம்ப முடியல. நம்மளா இவ்வளோ நல்லா பண்ணியிருக்கிறோம்னு. அந்த சன்னா கிரேவி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் வழக்கம் போல நீட்டா பேக் பண்ணிட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டேன்.